ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான பேய் கதையை பற்றி பார்க்க போகிறோம். பேய்னா எப்பயும் கெட்டது மட்டும்தான் பண்ணணுமா, நல்லது பண்ணக்கூடாது அப்படின்னு எதுவும் இருக்கா என்ன? நம்ம கதையில் வர்ற பேய் வந்து ஒரு மனுஷனை லவ் கூட பண்ணுது, சிலருக்கு நல்லது பண்ணுது, அது சாகிறதுக்கு காரணமானவங்கள கொலையும் பண்ணுது. அது என்னெல்லாம் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த படத்தோட பேர் மார்னிங் கிரேவ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் கொடுங்க. இதுதான் நம்ம படத்தோட ஹீரோ. இவன் ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட். இவனோட பேர் வந்து இன்சோ. இவன் ஸ்கூல் முடிஞ்சு ட்ரெயினில் திரும்ப வந்துக்கிட்டு இருக்கான். அங்கே எங்கேயும் கொஞ்சம் பார்த்துக்கிறான். ஏன்னா இவனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பவர் இருக்குது. அதாவது பேயை வந்து அவன் கண்ணால் பார்க்க முடியும். ஸோ இவன் கையில் வந்து ஒரு செயின் மாதிரி வச்சுருக்கான் பாருங்கள். இதை எப்பயுமே வச்சுருப்பான். ஏன் அப்படின்னா, இவன் கையில் இருக்கிற செயினில் இருக்கிற டாலர் வந்து ஏதாவது பேய் பக்கத்தில் வந்தால் சுற்றும். ஸோ அது வேகமாக சுற்றுச்சுன்னா அது ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த டைம் அந்த டாலர் சுற்றுது. அவன் உடனே பக்கத்தில் ஏதாவது பேய் இருக்கான்னு பார்க்குறான். இப்போ பார்த்தா ஒரு லேடிக்கு பக்கத்தில் ஒரு பேய் நின்று அவன் என்ன பண்ணுறா அப்படின்றத பார்த்துட்ருக்கு. இந்த பேய் இவன் பார்க்குறப்ப இவன் அந்த பேய்க்கு வந்து இவன் பார்க்குறது தெரியக்கூடாதுன்னு நைஸாக அப்படியே திரும்பிக்கிறான். ஆனால் இந்த பேய் வந்து அவன் வந்து இந்த பேயை கவனிச்சதை தெரிஞ்சுக்கிடுச்சு. இருடா, என்னை பார்க்காத மாதிரி நடிக்க வாடா செய்கிற, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு அது நினச்சிக்கிடுச்சு. இது தெரியாமல் நம்ம ஹீரோ இன்சு வந்து அவன் வீட்டுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்துட்டான். அப்பாடி நல்ல வேலைடா அந்த பேய் வரல அப்படின்னு சொல்லி பேக்கெல்லாம் வச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு நிம்மதியாக இருந்தா திடீர்னு அவன் ஏதோ ஒன்று லேசாக சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. அப்புறம் அவன் தோள்பட்டெல்லாம் வெயிட்டாக இருந்த மாதிரி இருக்குது. பார்த்தா அந்த பேய் வேற எங்கேயும் இல்லை, அவன் தோள்பட்டை மேலே தான் உட்காந்துட்ருக்கு. அதுக்கப்புறமா அவன் அந்த பேய்கிட்ட உனக்கு என்ன வேணும், எதுக்காக என் பின்னாடி வந்த அப்படின்னு கேட்கவும், அது வந்து என்னை ஒருத்தன் கொலை பண்ணி இந்த இடத்துல புதைச்சிருக்கான், போலீஸில் சொல்லி அந்த உடம்பை வந்து கிடைக்கிறதுக்காக நான் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லுது. இவனும் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த இடத்த வந்து போய் பார்க்குறான். அந்த பேயோட உடம்பு கிடச்சிருது. அந்த பேய் வந்து அழுகுது. ஸோ இதுதான் இந்த நம்ம ஹீரோ இன்சுவோட ப்ராப்ளம். அவன் கண்ணுக்கு பேய் தெரியும். பேய் வந்து அவன்கிட்ட அதுகளோட பிரச்சனையை சொல்லி அதுக்கு சொல்யூஷன் ஏதாவது செய் அப்படின்னலாம் சொல்லும். ஸோ இந்த மாதிரி அவன் இருக்கிறனால இவன் கூட மற்றவங்க பழகிறதுக்கே விரும்ப மாட்டாங்க. இவன் வந்து வித்தியாசமாக இருக்கான் மற்ற மனுஷங்கள்ல இருந்து அப்படின்ட்டு. இதனால் அவன் என்ன செய்கிறான், ஃபோன் பண்ணி அவங்க மாமா கிட்ட பேசுகிறான். இந்த ஊரில் வந்து சிட்டி சைட்லாம் ரொம்ப பேயாக இருக்குது மாமா, நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்கிறான். மாமா சொல்கிறாரு, டேய் மருமகனே, இங்கே வராதடா, உனக்கும் பேய் பார்க்குற சக்தி இருக்குது, எனக்கும் பேயை பார்க்குற சக்தி இருக்குது. இப்போ 2 பேரும் ஒரே இடத்துல இருந்தால் நம்மளால் தாங்க முடியாதுடா, பேய் கூட்டமே வந்துடும்டா, நீ இங்கே வராத அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. இவன் கேட்கல. அடுத்த நாள் இவன் கிளம்பி அந்த ஸ்கூல்லேருந்து டிசி வாங்கிட்டு இங்கே ஊர் பக்கம் இருக்கிற ஸ்கூலில் சேர்றதுக்கு வரான். இவன் பஸ்ஸில் வந்து வர்றப்பயே அந்த பஸ் ஸ்டாப்பில் ஒரு அழகான ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பேய் நிற்கிறத பார்க்குறான். அந்த பேய் அவனை இப்படி பார்க்குது. இவன் தான் எப்பயுமே பேயை பார்த்தோன்னா அதை பார்க்காத மாதிரி திரும்புவான்ல, நைஸாக அப்படியே பார்க்காத மாதிரி திரும்புகிறான். அதை இந்த பொண்ணு கவனிச்சுட்டு, பேய் பொண்ணு கவனிச்சுட்டு ஸ்மைல் பண்ணுறா. அதுக்கப்புறம் இவன் வீட்டுக்கு வந்துடுறான். சரிடா, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்காம வந்துட்டியேடா, சரி வாடா அப்படின்னு சொல்லி அவங்க மாமா அவனை கூப்பிட்டுட்டு உள்ளே போகிறாரு. அவன் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறான். டீச்சர் வந்து எல்லார்கிட்டேயும் இவன் தான் இன்சு, இனிமேல் இங்கே தான் படிக்க போகிறான் அப்படின்ற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எல்லா ஸ்கூல்லேயும் ஒரு ரவுடி குரூப் இருக்கும்ல, இந்த ஸ்கூல்லையும் இவங்க கிளாஸ்லேயும் ஒரு ரவுடி கேங் இருக்குது. அந்த ரவுடி கேங்லேருந்து ஒரு பொண்ணு வந்து இவங்கிட்ட வம்பிழுத்து பேசிகிட்டு இருக்கா. ஸோ இது வந்து ரவுடி கேங்கில் இருக்கிற மற்ற ரவுடி பசங்களுக்கே பிடிக்கல. நம்ம கேங்கில் இருந்து வந்த பொண்ணு எப்படி இவன்கிட்ட போய் பேசுகிறதுன்னு. இது நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம ஹீரோ இன்சுவுக்கு பார்க்குறப்ப ஒரு ஜன்னலில் ஒரு ரத்தம் படிஞ்ச கை பதிகிறத பார்க்குறான். அது வந்து ஒரு பேயோட கை. இவன் வந்து ரொம்ப பயந்துடுறான். ஏன்னா என்னடா இந்த பேயோட தொந்தரவு இல்லாமல் இருக்கணும்னு தான் நினச்சி வந்தால் இங்கே கொடூரமான பேயெல்லாம் இருக்கும் போலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துடுறான். அப்புறம் அவங்க மாமா கிட்ட அன்றைக்கி நைட்டு சாப்பிட்றப்ப சொல்லிகிட்டு இருக்கான், இந்த மாதிரி ஒரு ரத்தம் படிஞ்ச கையை நான் பார்த்தேன் ஸ்கூலு ஜன்னலில் அப்படின்னு. அப்போ அவங்க மாமா சொல்கிறாரு, இந்த மாதிரி ரத்தம் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பேயினா அது வந்து யாரையாவது பழி வாங்கணுன்றதுக்காக அப்படி இருக்குது. ஸோ நீ அதுகிட்டலாம் எந்த பேச்சும் வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்த நாள் இவன் ஸ்கூலுக்கு போகிறான். ஸ்கூலுக்கு போகிற வழியில் இந்த ரவுடி பசங்கள்லாம் வந்து
எங்கள் கேங்குல சேர்ந்த பொண்ணுங்க கிட்டலாம் நீ பேசக்கூடாது, அவங்களாம் வந்து பேசினாலும் நீ பேசக்கூடாது, உன்னை பற்றி எங்களுக்கு எல்லாமே தெரியும், உனக்கு பேய் கண்ணுக்கு தெரியும் தானே, இப்போ நாங்களும் கண்ணுக்கு தெரியிறோமா, இப்போ நான் அவங்க மட்டும் அடிக்கிற அடி தாங்காத மாதிரி அடிப்போம். அந்த அடிக்கிற அடியில் இப்போ எல்லா பேயும் பக்கத்தில் இருக்கிற பேயே ஓடி வந்து ஒன்றா மொத்திரண்டா எங்கள் கூட சேர்ந்து எங்கள் குரூப்பில் எந்த இதுவும் வச்சுக்காத அப்படின்னு அடிக்கிறாங்க. அப்புறம் போயிடுறாங்க. அந்த ஒரு ரவுடி கேங்கு பொண்ணு வந்து அவள் வீட்டுக்கு போயிட்டுருக்கா. அவள் வீட்டுக்கு போயிட்டுருக்கிறப்ப வீட்டுக்குள்ளே போய் திங்ஸ் எல்லாம் வச்சிட்ருக்கப்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது அவளுக்கு வீட்டுக்குள்ளே. அதோட ஏதோ ஒரு கவர் மாதிரி முன்னாடி ஏதோ ஒன்று கட்டி தொங்க விட்ட மாதிரி இருக்குது. அவள் என்னடா இது வித்தியாசமாக இருக்கேன்னு பக்கத்தில் போனால் அந்த கவர் உடஞ்சி அவள் முகம் ஃபுல்லாக ஏதோ ஒரு லிக்விட் மாதிரி விழுது. பார்த்தோன்னா அது ரத்தம். ஸோ யாருடா இப்படி பண்ணியிருப்பா, நம்மளை யாரோ விளையாட்டுக்கு இப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு போய் கழுவி கை காலெல்லாம் வாஷ் பேஷனில் கழுவிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா ஒரு பேய் தெரியுது. அப்போ அவள் ஃபோன் பண்ணி அவள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறா, அவள் வந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. அதோட இந்த சீன் கட் ஆகுது. நம்மளுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம பேய் ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசுகிறா. நீ வந்து ஏன் என்னை பார்த்தனா கண்டுக்கவே மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறா. இவன் வந்து ஒன்றுமே தெரியாதவன் பேசாமல் உட்காந்துருக்கான். அப்போ அவள் சொல்கிறா, நான் ஒன்றும் உன்கிட்ட எந்த உதவியும் கேட்க மாட்டேன், நீ ஒன்றும் பயப்படாத, நான் சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறதுக்காக தான் உன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னதும், சரி நீ என்கிட்ட எந்த உதவியும் கேட்கலன்னா நான் பேசிக்குவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் சொல்கிறான், நீ ஏன் என்கிட்ட உதவி கேட்க மாட்டேன்ற அப்படின்னா, அவள் சொல்கிறா, எனக்கு எந்த ஒரு நினைவும் இல்லை, நான் என்னவா இருந்தேன் எந்த மாதிரி நினைவெல்லாம் எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறா. சொல்லிவிட்டு அந்த மாஸ்க் போட்ட பேய் வருது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் வேகமாக போடுறான். நம்ம ஹீரோவுக்கு வந்து ஒரு பெரிய வித்தியாசமாக நினைக்கிறான். ஏன்னா இவளே ஒரு பேய், இந்த பேயே இன்னொரு பேயை பற்றி அது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பயந்து ஓடுதுன்னா அது எவ்வளோ கொடூரமான பேயாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். வீட்டில் வந்து அவங்க மாமா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கான், இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஸ்கூலில் நடந்துச்சுன்னு. இவங்க 2 பேரும் பேசுகிறதே அவங்க வீட்டு கூரை மேலே இருந்து ஒரு பேய் பார்த்துட்ருக்கோம். இந்த பேய் எப்போயுமே இவங்க வீட்டை தான் சுற்றிட்டுருக்கோம். இவங்க மாமாவை வந்து இதுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அங்கே உட்காந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த நாள் நம்ம பேய் ஹீரோயினும் நம்ம ஹீரோயின்ஸும் போயிட்டுருக்காங்க. அப்போ அவன் சொல்லுவான், நான் சின்ன வயசில் இந்த ஊரில் தான் இருந்தேன், அப்போ வந்து சின்ன வயசுன்றனால என் கண்ணுக்கு பேய் தெரிகிறது அதெல்லாம் வந்து எனக்கு புரிஞ்சுக்கிற வயசு இல்லை. அப்போ ஒரு சின்ன பொண்ணு இறந்து போய் பேயாக வந்து என்கிட்ட பேசுனா. அவள் சொன்னதுபடி ஒரு சிலர் வந்து அவளை கொலை பண்ணி ஒரு ஆற்றுல போட்டிருந்தாங்க. நான் சொன்ன இடத்த வச்சு போலீஸ்காரங்க அங்கே போய் அவள் உடம்ப எடுத்துட்டாங்க. ஆனால் அவள் வந்து கொலை பண்ணது யார் அப்படின்றத சொன்னதை வந்து எனக்கு அப்போ சொல்கிற அளவுக்கு தைரியம் இல்லை, அதனால நான் அந்த ஊரை விட்டும் போயிட்டேன், இப்போயும் எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு வருத்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் இந்த ஹீரோயின் பேயும் ஹீரோவும் அந்த சின்ன பொண்ணு வீட்டுக்கே போகிறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ ஏன்பா இன்னமும் கவலைப்படுற, அதான் கொலைகாரனெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த சின்ன பொண்ணு பேய் நம்ம ஹீரோவை பார்த்து கை காட்டுது, டாட்டா காமிக்குது. அப்போ தான் அவனுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது, நம்ம ஒன்றும் தப்பு பண்ணல அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம இந்த ஹீரோவும் ஹீரோயின் பேயும் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க, நல்லா ஊர் சுற்றுறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க, நிறைய நேரம் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி லைஃப் போயிட்டுருக்கிறப்ப ஒரு நாள் சாயங்காலம் இந்த ரவுடி கேங்கில் இருக்கிற ஒரு பொண்ணும் பையனும் எல்லோரும் ஸ்கூலுக்கு போன பிறகு நைட்டு டைமில் அவங்க ஸ்கூல்லேருந்து பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. இந்த பையன் அங்கே இருக்கிற பெஞ்சில் படுத்துருக்கிறப்ப அவன் ஏதோ சத்தம் கேட்குதேன்ட்டு இப்படி நிமிர்ந்து நல்லா அண்ணாந்து பார்க்குறான். பார்த்தோன்னா அங்கே ஒரு பேய் இருக்குது, அது அவனை அப்படியே கொன்றுது. இங்கே இது என்னமோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணும் எட்டி பார்க்குறா. பார்த்தோன்னா தூரத்தில் அந்த மாஸ்க் போட்ட பேய் தெரியுது. உடனே ஃபோன் பண்ணி அந்த மாஸ்க் போட்ட பேய் வந்துட்டா, அப்படி நம்மளை எல்லாரையும் கொல்லாமல் விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பயே அந்த பேய் பக்கத்தில் வந்து இவளையும் கொன்றுது. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் இறந்துட்டாங்க பாருங்கள் ஸ்கூலில். இப்போ நம்ம ஹீரோவோட மாமா, அப்புறம் அந்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமே ஒரு பேய், அவங்க எல்லாருமே உட்காந்து இவங்க வீட்டில் டிவி பார்த்துட்ருக்காங்க. டிவி பார்த்துட்டு இருந்தப்போ நம்ம கதையோட ஆரம்பத்தில் ஒரு பேய் வந்து நம்ம ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கோம்ல, இந்த மாதிரி என் உடம்பு சொல்லுன்னு. அந்த கொலையை செஞ்ச கொலைகாரனை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க. அதை தான் காமிச்சிட்ருப்பாங்க. ஹீரோக்கும் சந்தோஷமாக இருக்கும். அந்த டைமு இவன் வந்து எங்கள் ஸ்கூலில் ஏதோ மாஸ்க் போட்ட பேயின்னு சொல்கிறாங்க
ஆனால் அது என்ன ஏதுன்னே தெரில அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பேய் சொல்லும், அவள் பேர் சோஹி அப்படின்னு சொல்லும். உடனே அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு சோஹியோட ஃபோட்டோ யார்கிட்டையாவது இருக்குதா அப்படின்னு கேட்பான். இப்போ இந்த கண்ணாடி போட்ட பொண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு நினப்பான். ஆனால் இந்த ரவுடி பொண்ணு அவளை பார்த்து முறைக்கவும் அவள் அப்பா ஒன்றுமே செய்யலை. அதுக்கப்புறம் ஹீரோ ஸ்கூலை விட்டு வெளியே வந்த பிறகு அவள் மெசேஜ் அனுப்பி விட்ருப்பாள் அந்த ஃபோட்டோவை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் கிட்ட இவன் பேசிகிட்டு இருக்கிறப்ப ஹீரோயின் சொல்வா, அந்த சோஹி சூசைடு பண்ணிட்டாலும் சூசைடு பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தவங்களே அந்த ரவுடி கேங் தான் அப்படின்னு சொல்லுவாள். அப்போ நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப கோவம் அந்த ரவுடி கேங்கில் இருக்கிறவங்க கிட்ட சண்டைக்கு போயிட்டு சொல்லுவான், நீங்கள் சோஹி சாகிறதுக்கு நீங்கள் தானே காரணம், உங்களெல்லாம் அவள் சும்மா விட மாட்டா, அதனால தான் ஒவ்வொருத்தரையாக பழி வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லி சண்டை போடுறான். அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் இந்த ரவுடி கேங்கில் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த சோஹியோட அப்பா தான் எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டு பேய் கொன்றுச்சுன்ற மாதிரி கிரியேட் பண்ணிகிட்ருக்காரோ, ஸோ அவரை நம்ம நேர்லேயே போய் சந்தித்து என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி அங்கே போகிறோம் அப்படின்றத நம்ம ஹீரோவுக்கு மெசேஜ் அனுப்பிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ சொல்கிறேன், நானும் அந்த வீட்டுக்கு போகிறேன் அப்படின்றப்ப அவங்க மாமா ஒரு கத்தியை கொடுத்து, சரி எதுக்கும் சேஃப்டிக்கு வச்சுக்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இவன் ஹீரோ அந்த சோஹி பொண்ணு வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க சோஹியோட அப்பா வெளியில் ஏதோ பிரம்ம பிடிச்சவர் மாதிரி போகிறாரு. உள்ளே போய் பார்த்தா அந்த 2 ரவுடி கேங்கு பொண்ணும் பையனும் இறந்து கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் அவன் ஏதோ ஒரு இறந்து போன ஒரு உடம்பை பார்க்குறான். அதுக்கு மாஸ்க் போட்டிருக்கு. அந்த மாஸ்க் எடுத்து பார்த்தா அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோயின் பேய் தான், அவளோட உடம்பு தான் அங்கே இருக்குது. அப்போ இவன் நம்மளுக்கு எப்படி இப்படி நடந்ததுன்ற ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் இதே கிளாஸில் தான் படிச்சிருப்பா. அப்போ இந்த கண்ணாடி போட்ட பொண்ணை இந்த ரவுடி கேங் ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. அதனால நம்ம ஹீரோயின் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பா. அந்த டீச்சர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பா, அந்த மாதிரி கண்ணாடி பொண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த டீச்சர் அந்த ரவுடி பொண்ணை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இந்த மாதிரி உன் மேலே ரொம்ப கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, உங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காங்க உன்னை பற்றி அப்படின்லாம் சொல்லுவாங்க. சொல்கிறப்ப அவங்க சொல்லிட்டு இனிமேல் இப்படி ஒழுங்காக இருந்துக்க அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த கம்ப்ளைண்ட் பண்ண பேப்பரை அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் இந்த ரவுடி பொண்ணு கிளாஸில் யாருக்கெல்லாம் அந்த கையெழுத்து ஒத்து போகுது அப்படின்னு செக் பண்ணுவாள். செக் பண்ணி அது நம்ம ஹீரோயின் பேயோட இதுதான் அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த ஹீரோயினை இவன் என்ன பண்ணுறான்னா முடியெல்லாம் கண்ணா பின்னான்னு கட் பண்ணி விடுறது. அதுக்கப்புறம் ஐலைனரு இதெல்லாம் எடுத்து கண்டபடி முகத்தில் அங்கே இங்கேயும் இது பண்ணி விட்டுட்டு மாஸ்கையும் போட்டு விட்டுட்டு, இனிமேல் நீ இப்படி மாஸ்கோட தான் இங்கே அலையணும் அப்படின்னு சொல்லிடுவா. டீச்சர் நீ ஏன் எப்போ பார்த்தாலும் மாஸ்க் போட்டிருக்க அப்படின்னு கேட்டாலும் இந்த பொண்ணு ஒன்றும் சொல்ல மாட்டா ஹீரோயின். ஏன்னா இவளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறப்பையும் அந்த கிளாஸில் இருந்த யாருமே அதை தட்டி கேட்க வரல. அப்புறம் இந்த டீச்சர் மாஸ்க் எடுன்னு சொல்லி மாஸ்க் எடுத்தா அந்த ரவுடி பொண்ணு நான் மாஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் மாஸ்க் எடுப்ப அப்படின்னு சொல்லி திரும்பவும் டார்ச்சர் பண்ணுவாள். இந்த மாதிரியே நடக்கவும் சூசைட் பண்ணி இறந்துருப்பா. அதை அவங்க அப்பா அதிர்ச்சியாக பார்த்துருப்பாரு. ஸோ இதுதான் ஃப்ளாஷ்பேக்கு. இப்போ அந்த ரூமில் இருக்கிற இது எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்குறான் நம்ம ஹீரோ. அப்போ இவன் சின்ன வயசாக இருக்கிறப்ப வரைஞ்ச படம் இதெல்லாம் இருக்குது. அப்போ தான் அவனுக்கு தெரியுது அந்த சோஹியும் இவனும் சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸு, ஒன்றா தான் படிச்சிருப்பாங்க. அவங்க ஒன்றா விளையாடுவாங்க, படம் வரைவாங்க. இதெல்லாமே அவனுக்கு அப்போ தான் ஞாபகம் வருது. ஸோ அங்கே இருக்கிற ஒரு டைரியை எடுத்து படித்து பார்ப்பான். அப்போ அதில் 6 பேர் எழுதியிருக்கோம். அந்த 6 பேரில் அந்த ரவுடி கேங்கில் இருக்கிறவங்க தான். அதில் 5 பேர் இறந்துருப்பாங்க, ஒருத்தர் பேர் மட்டும்தான் மீதி இருக்கும். அது அந்த கண்ணாடி போட்ட பொண்ணோட பேர் தான். ஸோ அடுத்து அவ்வளோதான், அந்த சோஹி சாகடிக்க போகிறான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வேகமாக போவான். அந்த கண்ணாடி பொண்ணு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா கிளாஸில் தான் இருப்பாள். இங்கே நம்ம ஹீரோவோட மாமா என்ன பண்ணுவாருன்னா, மாமா கிட்ட இவன் ஃபோன் பண்ணி சொல்லுவான், அந்த மாதிரி அவள் உடம்பு அவங்க வீட்டில் தான் இருக்குது, சோஹியோட உடம்பு. அதை நீங்கள் அடக்கம் பண்ணி நல்ல சடங்கெல்லாம் செய்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணிங்கன்னா தான் அவன் இந்த உலகத்தை விட்டு போக முடியும், நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வர்றான். பார்த்தா அப்போ தான் அவங்க அங்கே இருக்கிற ஸ்பெஷல் கிளாஸுன்னு சொல்லி தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருப்பாங்க. அந்த கண்ணாடி பொண்ணும் இருப்பாள். அப்போ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது, எல்லோரும் லைப்ரரிக்கு வாங்க அப்படின்னு அவங்க கிளாஸ் டீச்சர் அனுப்புகிற மாதிரி வரும். அதை அனுப்புனது அந்த பேய் தான்.
ஸோ நம்ம ஹீரோ போகிறான், நம்ம எல்லோரும் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறான். சொல்லிட்டு போனால் இங்கே வந்து இந்த பேய் என்ன பண்ணுன்னா, அந்த லைப்ரரியில் எல்லாத்தையும் அந்த கெரசினை ஊற்றி எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸையும் ஒன்றா சேர்த்து கொளுத்திடலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்கோம். கெரசினை ஊற்றிருச்சு, லைட்டரை எடுத்துகிட்டு வருது மாஸ்க் போட்ட பேய். இப்போ நம்ம ஹீரோ சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பயந்து போய் அதை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பண்ண அப்படின்னே தெரியல. அப்போ வந்து அது லைட்டரை வந்து அப்படியே பொருத்தி இனிமேல் எல்லோரும் செத்துப்போங்க அப்படின்ற மாதிரி கீழே போடுது. எல்லாரும் பயத்தில் கத்துறாங்க. அப்போ ஒரு கை வந்து அதை பிடிக்குது. பார்த்தா அது நம்ம ஹீரோயின் பேய் கை தான். அதை பிடிச்சிட்டு அது சொல்லுது, இந்த மாதிரி நீ இவ்வளோ வெறுப்போடு இருக்காத, இவங்க எல்லாருமே உனக்கு எந்த கெடுதலும் பண்ணல, அவங்க எல்லாத்தையுமே சாகடிக்கணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த மாஸ்க் போய் அவள் சொல்கிறத கேட்டுட்ருக்கு. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், நீ வந்து என்னோடய ஃப்ரெண்டு, உனக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லையா? நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒன்றா சின்ன வயசில் விளாண்டோம், படமெல்லாம் வரைஞ்சிருக்கோம். அதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயமா அவன் சொல்ல அந்த மாஸ்க் போட்ட பேயும் நம்ம ஹீரோயின் பேயும் ஒன்றா மெர்ஜ் ஆகுது, ஒன்றா சேருது. அதாவது அவளுக்கு வந்து என்னென்னா, அவள் இறக்குறப்ப அவள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தானே, கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தானே அவள் ரவுடி கேங்கு கஷ்டப்படுத்துதுன்னு சொல்லி அவள் கம்ப்ளைண்ட் பண்ணா. ஆனால் இவளுக்குன்னு கஷ்டம் வர்றப்ப யாருமே கூட நிற்கல அப்படின்ற ஒரு வருத்தத்தோடு இறந்து போனனால தான் அந்த மாஸ்க் போட்ட பேயாவும் வந்து அவள் எல்லாத்தையும் கொல்லணும்னு நினச்சா. அதே சமயம் இவன் நல்ல பொண்ணுன்றனால தான் ஹீரோ கிட்ட ஃப்ரெண்ட்லியாக நல்லதாக பழகியிருக்கா. ஸோ இதனால ஹீரோ இப்போ நீ என்னோடய ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து நம்ம ஃப்ரெண்டாக இருந்திருக்கோம் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லவும் அந்த மாஸ்க் போட்ட பேயோட கொடூரம் இதெல்லாம் குறைஞ்சி அது வந்து ஒன்றா சேர்ந்து நம்ம ஹீரோக்கு அவங்க மாமா ஒரு கத்தி கொடுத்துருப்பார்ல, அந்த கத்தி அதுவாகவே எடுத்து அது உடம்புல குத்திக்கிறா நம்ம ஹீரோயின். அந்த டைமுக்கு இவங்க மாமா அந்த சோஹியோட உடம்பை வச்சு எல்லா சடங்கும் செஞ்சு முடிக்கிறாரு. உடனே அவளோட பேய் உருவம் அப்படியே கரைஞ்சி வேறு உலகத்துக்கு போயிடுது. இங்கே எல்லாருமே அவளுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. ஒரு 5 வருஷம் கழித்து நம்ம ஹீரோ வந்து அதே ஸ்கூலுக்கு டீச்சராக போய் சேர்றான். அதே மாதிரி இவன் கிளாஸ் எடுக்கிறப்ப கடைசி பெஞ்சில் ஒரு பேய் பொண்ணு உட்காந்துருக்குது. இவன் அதையும் பார்த்தும் பார்க்காத மாதிரி குனிஞ்சிட்டு இருக்கிறப்ப அவன் பக்கத்துலேயே வந்து அவனை அப்படியே பார்க்குது. இதோட அந்த கதை முடியுது.